குட்டி தான் இது. கடாய்னா கெல்ட்டு கடாய் கிடையாது, குட்டி இளம் குட்டி தான். இப்போ இதுக்கான வயசு எவ்வளோங்கண்ணா இருக்கும்? வயசு என்ன ஒரு 2 வருஷம் தான் இருக்கேன். 2 வருஷம் தான் இருக்குங்களா? ஒரு 1.5 வருஷம் தான் இருக்கும் கடாய் இது. இப்போ அதாவது பக்ரீத்துக்குலாம் இந்த மாதிரி கடாய் தானே விரும்பி கேட்குறாங்க. ஆமாம். இதோட இடம் எவ்வளோங்கண்ணா வரும் இன்னைக்கு? இதோட தோராய மதிப்பு எவ்வளோ? மதிப்பு இதா? மதிப்பு ஒரு 55 கிலோ வரும். 55 கிலோ வரும். உயிரோட போட்டோம்னா 55 வரும். விலையோட மதிப்புங்கண்ணா? இது விலையோட மதிப்பு 25 ரூபா. இப்போ மதிப்பு இது இன்னும் இதுக்கு போகையில் 30-40 ரூபாய்க்கு கூட போகும். இந்த கொம்புக்காக தான் காசு. ஆமாம். இப்போ இது வந்து புலிகடாயா இப்போ வச்சுட்டு இருக்கிறீங்க? இப்போ புலிகடாயா ஆட்டுது குட்டி இறக்கணும் இதுலயே. ஸோ ஒரு தரமான கேடானா இப்படி தான் இருக்கணும். ஆமாம், இப்படி தான் இருக்கணும். சரி, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா செம்மறியாடு வளர்ப்பு. பொதுவாக அதிகப்படியாக வெள்ளாடு மட்டும்தான் வளர்த்துட்டு வந்தாங்க. காரணம் என்னென்னா, பெரும்பாலான மாவட்டங்களில் வந்து வெள்ளாடு தான் அதிகமாக கறிக்கு ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பக்ரீத் சமயம் வரும்போது மட்டும்தான் இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து அதிகப்படியாக செம்மறியாடை விரும்புகிறாங்க. ஒரு செம்மறியாடை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதோட உடல் அமைப்பு, அதோட கொம்பு, அதோட வயது, இதெல்லாம் வச்சு மட்டும்தான் செம்மறியாடோட விலை நிர்ணயம் செய்யப்படுது, அதுவும் பக்ரீத் சமயத்துங்கள. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செம்மறியாடை பற்றி தான் முழுக்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள். தம்மையங்க. இது என்ன ஊருங்க? புதுக்கோம்பை தொட்டி தெருவு, நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டம் புதுக்கோம்பை தொட்டி தெருவு. தொட்டி தெருவு. இது எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த செம்மறியாடை வளர்த்துட்டு இருக்கீங்க? நான் வந்து ஒரு 40-45 வருஷம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. சின்ன வயசுலேருந்தே அதே இதாங்க நம்மளுக்கு தொழிலே இதாங்க. தொழிலே இதுதான்? ஆமாங்க, நம்மளுக்கு தொழிலே இதாங்க. இப்போ இதில் எத்தனை ஆடுகள் இருக்குது? இது வந்து ஒரு 55 ஆடு இருக்குதுங்க. சரிங்க. நீங்கள் வந்து ஏன் வெள்ளாடு இல்லாமல் செம்மறியாடு மட்டும் தேர்ந்தெடுத்து வளர்க்குறீங்க? வெள்ளாடு வந்து வெள்ளாட்டில் இதில் கலக்கப்படாதுங்க. வெள்ளாடு வந்து தனியாக அது வலிக்காட்டுன்னு ஒரு ஆடு இருக்குங்க. இப்போ மலையிலே கொல்லிமலையிலே விட்டா ஓட வலிக்காட்டுன்னு ஒரு ஆடு. சரிங்க. அது கவர்மெண்ட்டே நம்ம அது கொடுத்துருக்குதுங்க. சரிங்க. அதுக்கு இது வந்து வெள்ளாடு ஒரு ஆடு இருக்கும். செம்பிலாடு வந்து மீதி இருந்தால் அது வந்து என்ன காரணம் அப்படின்னா, அடைஞ்சிக்க ஆடு போகாது. வலிக்காட்டுன்னா அது முன்ன போன அப்படின்னா 2வது இது போகுங்க ஆடு. கூட்டமாக நின்றுக்குங்க. அது வந்து முன்னால் தண்ணி இருந்தாலும் எட்டு குச்சிக்கிட்டு ஓடும். ரொம்ப சௌரியமாக இருக்கு. சௌரியாக இருக்கும். வெள்ளாடு ஒன்று இருந்ததுன்னா சௌரியாக இருக்கும். சரிங்க. இதுக்கு வந்து வெள்ளாடை விட இதுக்கு விற்பனை வாய்ப்பு எப்படிங்க இருக்குது? நல்லா சேல்ஸ் ஆகுதுங்களா? சேல்ஸில் இதெல்லாம் இப்போ சேல்ஸ் ஆகுதுங்க. இது வந்து பாய்ங்க வாங்குவாங்க. இது வந்து மித்த இதெல்லாம் ஆகுது. எல்லா சமாச்சாரத்துக்கு எங்கள் கல்யாணத்துக்கு கூட, எங்கள் ஜாதியோட கல்யாணத்துக்கு கூட இந்த ஆடு தாங்க விருப்பப்படி நாங்கள் வாங்குறது. இந்த கிடாயி செம்பிலாடு தான் எங்களுக்கு பயன்படுத்துதுங்க. செம்பிலாடு இல்லாத நாங்கள் கல்யாணம் பண்ண மாட்டோங்க. இப்போ இந்த குட்டிகளெல்லாம் வந்துங்க எவ்வளோ நாள் ஆனால் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க? இது சேல்ஸ் ஆகுனா 90 நாள் ஆச்சுன்னா சேல்ஸ் பண்ணுவோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு குட்டி எடுத்தால் 3 மாதம் குட்டியில் தான் 3 மாதம் சேல்ஸ். 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் குட்டி இருக்குங்க. சரிங்க. நீங்கள் குட்டி எப்படிங்க எடை போட்டு கொடுப்பீங்களா, தோராய மதிப்பு? அப்படியே ஒரு மதிப்பாக கொடுப்போங்க. மதிப்பாக கொடுப்பீங்க. சரிங்க. இதுக்கு என்ன மாதிரியான தீவனம் கொடுக்குறீங்க? மேய்ச்சல் முறையா இல்லை கடலை கொடி ஏதாவது வச்சுருக்கீங்களா? கடலை கொடியில் இல்லைங்க, மேய்ச்சதோடு. சரிங்க. மேய்ச்சதோடு. ஆமாங்க. சரிங்க. இதில் மொத்தம் எத்தனை கிடாய்கள் இருக்குங்க? இதுக்கு கிடாய் குட்டிங்களுங்களா? கிடாய் வந்து 2 கிடாய் வச்சுருக்குங்க. 50 ஆட்டுக்கு 2 கிடாய் இருக்குங்க. 50 ஆட்டுக்கு 2 கிடாய். ஆமாங்க. போதுமானதாங்க? போதுங்க. 25க்கு ஒரு கிடாய். 25க்கு ஒரு கிடாய். இப்போ அந்த கிடாய்க்கு என்ன வயசுங்க இருக்கும்? இப்போ முதல்ல நீங்கள் காட்டினீங்க இதோட மதிப்பு 55 கிலோ இருக்குங்க. அது வந்து முறையாக வந்து 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ள, அவ்வளோதான். சரி சரிங்க. அதாவது வந்து செம்மறியாடு பொறுத்த வரைக்கும் பக்ரீத்துக்கு நல்ல டிமாண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. டிமாண்டெல்லாம் இல்லைங்க, நம்ம வளர்த்த பொறுத்த வரைக்கும் இருக்குதுங்க. வளர்த்து நம்ம விற்றோம்னா நம்மளுக்கு அதில் செம்பிலாட்டில் வந்து லாபம் இருக்குதுங்க. லாபம் இருக்குது. இதுக்கு நோயின்னு வந்தால் என்ன மாதிரி நோய் வருதுங்க? இது வந்து என்ன நோய் வருதுன்னா, அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, துள்ளு நோய் வருது. துள்ளு நோய் வருது. ஆமாம். வெப்பலை வருது. அந்த வெப்பலை வந்து ஈட்டூசி போடணுங்க. தடுப்பூசி. ஆமாம், தடுப்பூசி ஈட்டூசி அது இருக்குதுங்க. கோமார் தடுப்பூசின்னு பெட்டாசியில் போடுங்க. ஆமாம், நாங்களே போடுவோங்க. டாக்டர் கூட்டியாந்து போடுவோங்க, நாங்களே போடுவோம். இது வந்து பிபிஆர்னு ஒரு ஊசி இருக்குங்க. ஆமாம், அது வந்து தை மாதம் கரெக்டாக போட்டுருணுங்க. ஆமாம், தை மாதம் போடணும். பெட்டாசியில் ஒரு ஊசி போடணும். இப்போ ஆடியில் ஒரு ஊசி போட்டாச்சுங்க. ஈட்டு ஊசி ஆடியில் போட்டுவிட்டேன். பொதுவாக வந்து செம்மறியாடு பொறுத்த வரைக்கும் ஒரு குட்டி தான் போடணுன்றாங்க. அது இயற்கை பொறுத்த வரைக்குங்க. ஆடு இயற்கை பொறுத்த வரைக்குங்க 2 குட்டி போட்டால் அது ஆகாது அப்படி. அதெல்லாம் சும்மாங்க. அதெல்லாம் சும்மாங்க.
2 குட்டி போட்டால் ஒரு குட்டியை வெட்டிடணும் அப்படின்னு அதெல்லாம் சும்மா அதெல்லாம் மூல நம்பிக்கைங்க. ஆமாங்க. சரி, அதனால வந்து செம்மறி ஆடு வந்து 2 குட்டி போட்டாலும் தப்பு இல்லை. 2 குட்டி போட்டாலும் பரவாயில்ல, வளர்ச்சி வருது. சரிங்க. நீங்கள் வந்து 40 வருஷமா ஆடு செம்மறி ஆடு தான் வச்சு? ஆமாங்க, நாங்கள் ஆடு வச்சுருக்கிறோம். சரி, வெள்ளாடு இதாங்க தொழில். வெள்ளாடு வந்து நீங்கள் வளர்க்கணும் என்னைக்கா? இல்லை, நான் வெள்ளாடும் வளர்த்துருக்குங்க. வெள்ளாடும் வளர்த்துருக்கேன், செம்பிலாடு ரெண்டுமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. ரெண்டுமே லாபம் தாங்க. மேய்ச்சா பொறுப்பாக மேய்ச்சங்க, ரெண்டுமே லாபங்க. இதுக்கு என்ன டைமுங்க மேய்ச்சலுக்கு போவோம்? எவ்வளோ நாளைக்கு ஒரு நாளைக்கு மேய்க்கிறீங்க? நாங்கள் வந்து டெய்லி விட்ருவோங்க. 7 மணி வரைக்கும் கூட மேய்ப்போம் ஆடு. மறுபடியும் ஒரு 12 மணி 1 மணி இப்போ 9லேயே விட்ருவோங்க. 1 மணி வரைக்கும் கூட அடைச்சிருக்கேன். அந்த அளவுக்கு ஆடு மேய்ஞ்சிக்கிங்க. இல்லை, இந்த ஊரடங்கு சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆடோட சேல்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்றாங்க. உங்களோட கருத்து என்னங்க? இல்லைங்க, அது வந்து கருத்து என்னங்கன்னா, இது வந்து கருத்து ஆச்சுங்க, விலை வந்து ஏறிக்குச்சுங்க, கறி விலை ஏறிக்குச்சுங்க. ஆமாங்க. சாதாரணமாக 1000 ரூபாய் ஆயிடுச்சு. 1000 ஆயிடுச்சுங்க. அது மெட்ராஸ் எல்லாம் 1200ங்கிறாங்க. ஸோ அந்த டிமாண்ட்னால வந்து ஆடு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆமாம், டிமாண்டெல்லாம் ஆடு இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த சீசனை விட்டா அப்படின்னா ஆடு ஃப்ரீயாக இருக்குங்க. சரிங்க ஐயா, உங்ககிட்ட என்னென்ன வகையான செம்பிளிகள் இருக்குது? என்கிட்ட வந்து பட்டண செம்பிலி இருக்குது கண்ணு, துவரம் செம்பிலி இருக்குது கண்ணு. பட்டணம் செம்பிளின்னா எப்படிங்க ஐயா இருக்கும்? பட்டண செம்பிலியா? பட்டண செம்பிலிங்கிறது வெள்ளை, துவரம் செம்பிலிங்கிறது இது கருப்புங்க. உங்கள்கிட்ட இது ரெண்டுமே ரெண்டு கலந்து இருக்குதுங்க. 2 கலந்து இருக்குது. துவரம் செம்பிலி இருக்குது, பட்டண செம்பிலி இருக்குதுங்க. ஆடுகளை பொறுத்த வரைக்கும் தடுப்பூசி வந்து டைமுக்கு போடணும். டைமே போடணுங்க. 90 நாள் ஆச்சுன்னா போட்டுருணுங்க. மருந்து, பூச்சி மருந்து அந்த டைமுக்கு கொடுக்கணுங்க. சரிங்க. நீங்கள் வந்து பராமரிக்காத காரணம்னாங்க. சில பேர் வந்து மேடை அமைச்சு இது பண்ணுறாங்க. நீங்கள் எல்லா ஆடுகளுமே கீழே தான் வச்சுருக்கீங்க. கிட்டத்தட்ட இதில் ஒரு 60 ஆடுகள் இருக்குது. 60 ஆடுகளுமே கீழே தான் வளர்க்குறீங்க. ஆமாங்க. ஏன் பரணம் அமைக்கல? பரணம் வந்து நம்மளுக்கு வந்து அது இல்லைங்க, நம்மளுக்கு அவ்வளோ வசதி பத்தாதுங்க. வசதி பத்தலைங்க. ஆமாம், பரணம் வசதி பத்தாதுங்க. மேய்க்கிறதோடு சரிங்க. நம்ம கிளீனாக பண்ணிட்டு ஒன்றும் சீக்கு சிப்பு எதுவும் வராது. கடுதாரி வந்து சுத்தமாக வச்சுருக்குங்க. மேட்ச்லுக்கு போனதுக்கப்புறம் கடுதாரி சுத்தம் பண்ணிடுவீங்க? ஆமாங்க. சரி, மழை வரும்போது இந்த கொட்டாயில் விட்டுருவீங்க? ஆமாம், மழை வரும்போது கொட்டாயிலுங்க. சரிங்க ஐயா, வேறு ஏதாவது மக்களுக்கு யாருக்காவது ஆடுகள் தேவைப்பட்டால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்? வாங்கிக்கலாங்க. வாங்கிக்கலாங்க. குறிப்பாக செம்பிளி ஆடுகள்? செம்பிளி ஆடுங்க குறிப்பாக வாங்கிக்கலாங்க. சரிங்க, ஓகே. செம்மறி ஆடு பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கருத்து இருக்குது. என்ன காரணம்னா, சில பேர் வந்து பண்ணையில் ரொம்ப நாளாக வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத்துக்கு மட்டுமே கிடாய்களை தேர்ந்தெடுத்து பக்ரீத் டைம் வரும்போது சேல்ஸ் போடுவாங்க. ஏன் இந்த பக்ரீத் டைம் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்தோம்னா, பக்ரீத்துக்கு வந்து வெள்ளாடுகளை காட்டிலும் செம்மறி ஆடுகளோட தேவை அதிகமாக இருக்குது. நார்மலான ஒரு டைமில் வந்து ஒரு செம்மறி ஆடு வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது அப்படின்னா, அதே அந்த பக்ரீத் டைம் வரும்போது பார்த்திங்கன்னா கூடுதலாக ஒரு 12,000 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும்போது அது நமக்கு ஒரு அடிஷ்னல் லாபமாக தான் கிடைக்குது. ஸோ அந்த காரணத்தால் சில பேர் வந்து பண்ணையில் வச்சு ரொம்ப நாளாக வச்சு பராமரிச்சுட்டு வருவாங்க. சில பேர் வந்து கிடாய்களை மட்டும் தேர்ந்தெடுத்து பக்ரீத் டைமில் எடுத்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அதாவது பண்ணை ஆரம்பிக்கிறது வந்தீங்க பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடியா இருக்கும். நம்ம என்ன கிடாய்களை தேர்ந்தெடுக்க போகிறோம், இல்லை நம்ம ஒரு பண்ணையை வைக்க போகிறோமா, இல்லை குட்டிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து வளர்க்க போகிறோமா அப்படின்ற ஒரு ஐடியாவோடு வரணும். நோய் மேலாண்மை கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். இந்த நீலநாக்கு நோயின்னு பார்த்திங்கன்னா வெள்ளாடுகளை காட்டிலையும் செம்மறி ஆடுகள் அதிகப்படியாக தாக்குது. ஸோ நோய் மேலாண்மை கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். இன்னொரு காரணம் என்னென்னா, சளித்தொல்லைகள் வந்து செம்மறி ஆடுகளை அதிகமாக பாதிக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு புதுசாக ஒரு செம்மறி ஆடு பண்ணைகளோ இல்லை செம்மறி ஆடு எடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் கட்டாயமாக தெரிஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக இதில் வந்து ஜெயிக்கலாம். ஒரு கணிசமான லாபத்தை சம்பாதிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறைந்த முதலீடு, குறைந்த எண்ணிக்கையில் ஆடுகளோட ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் வரும்போது நமக்கு எக்ஸ்பெரிமெண்டலாகவே நிறையா விஷயங்கள் தேவைப்படுது. ஒருத்தர் சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட நம்ம அனுபவ ரீதியாக அணுகும்போது மட்டும்தான் நம்ம நிறையா கற்றுக்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம வந்து குறைந்த எண்ணிக்கையில் குறைந்த முதலீட்டில் வந்து பண்ணையை ஆரம்பிக்க சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.